ஹாய் நல்ல ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Ashek ஃப்ரம் பேர்ட்ஸ் டே. நான் இன்றைக்கி எதை பற்றின விஷயம் இப்படி சொல்ல போகிறேன் அப்படின்னா, இப்போ நல்லா பிரபலமாக வந்துட்டு இருக்கிற ஒரு வைரஸ் பற்றி தான், கொரோனா வைரஸ். இந்த டைமில் என்னென்ன ஸ்டெப்ஸ் எடுக்கணும் அப்படின்னு இப்போ சொல்ல போகிறேன். ஸோ இதை நீங்கள் நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. இது வந்து இன்டர்நெட் யூஸ் பண்ணுற எல்லா சப்ஸ்கிரைபர்ஸும் தான் சொல்கிறேன். இதை நீங்கள் மைண்டில் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஏப்ரல் 29 டேட்டு, டைம் வந்து 6:30 ஆகுது. காக்காவும் சைடில் கத்தின்னு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து நிறைய பேர்ட்ஸ் எல்லாம் ஃப்ரீயாக சுற்றுது. அதாவது நிறைய பேர்ட்ஸ் வந்து இப்போ வெளியே வந்துருக்கு, புதுசு புதுசாக பேர்ட் வந்துருக்கு, குட்டி குட்டி பேர்ட்ஸ் புதுசு புதுசாக வந்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் புதுசு புதுசாக பாம்பு குட்டிங்களும் வருது. ஜஸ்ட் நேற்று ஈவினிங் கூட ஒரு பாம்பு குட்டியை நான் பார்த்தேன். நேற்று கூட ஒரு பாம்பு பார்த்தேன். ஸோ எல்லாம் நீங்கள் வீட்டில் சேஃபாக இருங்க. நீங்கள் வெளியில் போனால் கூட நீங்கள் சேஃபாக போங்க, மாஸ்க் போட்டுட்டு போங்க. எல்லாமே இல்லை, க்ளவுஸ் போட்டாலும் க்ளவுஸ் போட்டுக்கோங்க, மாஸ்க் போட்டுட்டு போங்க. போயிட்டு வீட்டுக்கு வந்தோடனே முதல் விஷயமா நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் போய் கம்ப்ளீட்டாக நீங்கள் கொண்டு வந்த துணி எல்லாத்தையும் வாஷ் பண்ணிட்டு கம்ப்ளீட்டாக நீங்கள் வந்து குளிக்கணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பழைய துணியோட நீங்கள் வந்து போட்டு வாஷ் பண்ணக்கூடாது. நீங்கள் வந்து அந்த துணியை மட்டும் தனியாக எடுத்து வச்சு வாஷ் பண்ணணும். ஏன்னா அது வந்து அந்த துணி மட்டும் ½ மேலே வாஷ் ஆகும். நம்ம ஹேண்ட் வந்து 20 செகண்ட்ஸ் வந்து கழுவினா போதும். ஆனால் அந்த துணி வந்து ½ வாஷ் ஆகணும். கம்ப்ளீட் துணியும் ½ வாஷ் ஆகணும். அப்படி ஆனால் தான் அந்த வைரஸ் வந்து க்ளீன் ஆகும். அப்படி தொற்று வந்துருந்தா கூட. ஸோ ஓகே, இப்போ நான் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். ஃபர்ஸ்ட் என்னென்னா, நீங்கள் வந்து தேவையில்லாத போது நெட் ஆஃப் பண்ணிடணும். அப்படி நீங்கள் நெட் ஆஃப் பண்ணிங்கன்னா, இப்போ வர லிங்க்கு கூட நீங்கள் தொட்டால் கூட, தெரியாமல் தொட்டால் கூட அந்த லிங்க் உள்ளாரது போகாது. அதனால் நீங்கள் அதை சேஃப்டியாக இருக்கலாம். நிறைய லிங்க்ஸ் வரும். சொல்லப்போனால் யூசி ப்ரௌசர் யூஸ் பண்ணுறவங்களுக்குலாம் நல்லா தெரியும். யூசி ப்ரௌசர், ஷேரிட்டி யூஸ் பண்ணுறவங்களாம் நிறைய தெரியும். நிறைய லிங்க் வரும் அண்ட் யூடியூபோட வீடியோஸும் வரும். ஸோ யூடியூப் வீடியோஸ் பாருங்கள், அது ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் நீங்கள் வந்து கூகுளில் வர லிங்க்கு நீங்கள் பிசியில் ஆன் பண்ணிங்கன்னா கூகுளில் வந்து லிங்க்ஸ் வரும். அந்த ஆடை வந்து நீங்கள் கம்ப்ளீட்டாக பிளாக் பண்ணிடுங்க. அது எப்படி பிளாக் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறத பற்றி நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். அப்புறம் நீங்கள் என்ன, யூசி ப்ரௌசரில் வந்து நோட்டிஃபிகேஷனையும் ஆஃப் பண்ணிடுங்க. ஏன்னா தேவையில்லாத நோட்டிஃபிகேஷனாக ஒரு யூசி ப்ரௌசரில் நீங்கள் யூசி ப்ரௌசர் வந்து டவுன்லோட்ஸ் மட்டும் தான் வச்சுருப்பீங்க. ஸோ வந்து தேவையில்லாத நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ அதை நீங்கள் பிளாக் பண்ணிடுங்க. ஸோ செகண்ட் விஷயம், நீங்கள் என்ன பண்ணணும், வாட்ஸ்அப்பில் வருது, அப்புறம் இன்ஸ்டா, அப்புறம் ஃபேஸ்புக், சோஷியல் மீடியாவில் வர எந்த லிங்க்கையுமே, அந்த COVID-19 பற்றின லிங்க் எதையுமே நீங்கள் தொடாதீங்க. கவர்மெண்ட் அப்ரூவ் பண்ணாலும் அவங்க வந்து நியூஸில் சொல்லுவாங்க. அதை வச்சு தான் நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா டவுன்லோட் பண்ணணும். ஸோ நீங்கள் வந்து தேவையில்லாத லிங்க்கு நீங்கள் டவுன்லோட் பண்ணாதீங்க. இப்போ வந்து ரம்ஜான் நோன்பு வந்து தொடங்கியிருக்கு. ஸோ ரம்ஜான் வாழ்த்துக்கள் சொல்கிறதுக்காக நிறைய லிங்க் வரும். அந்த லிங்க்கில் உங்கள் பேர் கொடுத்து நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி வரும். ஸோ அந்த லிங்க் மட்டும் தயவு செஞ்சு கிளிக் பண்ணாதீங்க. அப்படி நீங்கள் கிளிக் பண்ணி நெக்ஸ்ட்டு பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நெக்ஸ்ட்டு பட்டன் வந்து அலோவ் பட்டன். அதாவது அலோவ் பட்டனை தான் நெக்ஸ்ட் பட்டனாக கன்வெர்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ நீங்கள் அதை கிளிக் பண்ணும்போது அலோவ் ஆயிடும். அப்போ என்ன ஆகுனா, உங்களோட மொத்த இன்ஃபர்மேஷனுமே அவள் வந்து எடுத்துக்குவோம். இன்ஃபர்மேஷன் எடுத்துக்கும் எதுவும் பண்ண முடியாது. ஸோ அந்த லிங்க்கை நீங்கள் எதுவுமே கிளிக் பண்ணாதீங்க. எந்த சோஷியல் மீடியாவில் எவன் ஷேர் பண்ணாலும் நீங்கள் கிளிக் பண்ணாதீங்க. நீங்களும் யாருக்குமே ஷேர் பண்ணாதீங்க. ஸோ தேர்டு விஷயம், நீங்கள் வந்து லிங்க்கு கிளிக் பண்ணும்போது உங்கள் ஃபோன் வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா ஸ்டாப் ஆகும். அது மட்டும் இல்லாமல் அடிக்கடி ஆஃப் ஆகும், ஹேங் ஆகும். இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது. ஸோ இந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் வந்து லிங்க் கிளிக் பண்ணும்போது கரெக்டாக 10 மினிட்ஸில் மொத்த டீட்டெயிலும் எடுத்துருவோம். மேக்ஸிமம் 10 மினிட்ஸில் மொத்த டீட்டெயிலுமே எடுத்துருவோம். ஸோ அதனால தான் உங்களோட ஃபோன் வந்து அடிக்கடி ஹேங் ஆகும். அந்த டைமில் அந்த லிங்க் நீங்கள் கிளிக் பண்ணும்போது டக்குன்னு ஹேங் ஆகும். ஸோ அப்படி இருந்துச்சு, நீங்கள் என்ன பண்ணணும்னா, டப்புன்னு நீங்கள் வந்து உங்கள் பவர் ஆஃப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. பவர் ஆஃப் பட்டன் கிளிக் பண்ணி ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிட்டு நீங்கள் வந்து ஃபார்மேட் பண்ணணும். அதாவது அது எப்படி ஃபார்மேட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து ஃபார்மேட் பண்ணணும். அப்படி நீங்கள் ஃபார்மேட் பண்ணிட்டீங்கன்னா அந்த இது வந்து உங்களால் எந்த ஃபைல்ஸும் உங்களால் எடுக்க முடியாது. ஸோ இந்த லிங்க்லாம் கிளிக் பண்ணாமல் கேர்ஃபுல்லாக இருங்க. கேர்ஃபுல்லாக இருந்தால் மட்டுமே உங்களால் இதிலேருந்து தப்பிக்க முடியும். இல்லைனா எந்த ஹேக்கர்ஸ் இருந்தாலும், இப்போ இந்த லாக்டவுன் வேறு, எல்லாம் வீட்டில் ஃபோனை மட்டும் தான் நோண்டிட்டு இருப்பாங்க. ஸோ இதில் வந்து பல விஷயங்கள் நடக்கும். நிறைய பேர் ஹேக் பண்ணுறதுக்கும் ட்ரை பண்ணுவாங்க. லிங்க்ஸ் நிறைய அனுப்பிச்சி விடுவாங்க. நிறைய இப்போ கூட நெட்வொர்க் கூட ஸ்லோ ஆகிட்டு வருது. அத்தனை பேர் யூஸ் பண்ணிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த நெட்வொர்க் ஸ்லோவெலாம் நியூ இயர் அப்போ மட்டும்தான் பார்ப்பேன். நியூ இயர் அப்போ மட்டும்தான் எந்த ஃபோட்டோவும் சென்ட் ஆகாது, டெட் ஸ்லோவாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த லாக்டவுன் ஆன இந்த ஒரு மாதமாக கம்ப்ளீட்டாக ஸ்லோவாக இருக்குது. பயங்கர ஸ்லோவாகிடுச்சு. இப்போல்லாம் நெட் எடுக்கிற ஸ்பீட் எடுக்கணும்னா நடுவரத்தில் கூட கொஞ்சம் ஸ்பீடு கம்மியாக தான் இருக்குது. ஸோ நீங்கள் மேக்ஸிமம் வந்து நெட் யூஸ் பண்ணுறது தவிர்த்துருங்க. அப்படி நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா, ப்ளே ஸ்டோரில் இருக்கிற வெரிஃபைடு அப்ளிகேஷன் மட்டும் பார்க்கணும். வெரிஃபைடு அப்ளிகேஷன் மட்டும் நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணும்போது வந்து அந்த ஆப்பில் வந்து அலோவ் கேட்கும். நீங்கள் மேக்ஸிமம் அலோவ் கொடுக்காதீங்க. டினைன் மட்டும் கொடுத்துட்ருங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறதுனால நீங்கள் வந்து ஹேக்கர்ஸ்லேருந்து தப்பிக்கப்படலாம். ஸோ உங்களுக்கு ஏதாவது இது இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுன்னா அது கூட எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. அப்படி இல்லாட்டி கீழே என் வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், அதுலேயும் நீங்கள் வந்து சென்ட் பண்ணி விடலாம். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா
லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.